हरे कृष्णा। हरे कृष्णा। उमापति शिवा माता जी प्रणाम। हरे कृष्णा विजया माता जी प्रणाम। हरे ஹரே कृष्णा। கிருஷ்ணா மாதாஜி. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा प्रणाम. ஓகே, இன்னைக்கு நம்ம பக்தி யோகம் நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணரின் யோகம், அதாவது பகவானை பத்தி முழுசா நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? நிறைய விஷயங்கள். ஆஹ், இது வந்துட்டு என்னன்னா வேதத்தின் ரகசிய பகுதியின் வரை இதுல நம்ம பார்ப்போம். இந்த அத்தியாயம் ஆஹ், உயர்ந்த ரகசிய பகுதிகள் இதுல இருக்கு. அப்புறம் அது என்னன்னா எப்படி இந்த மெட்டீரியல் வேர்ல்டு டிட்டாச் ஆகுறது, அதுக்கப்புறம் டிரான்ஸ்மைக்ரேஷன் சோல் எப்படி பிறப்பு அடுத்தடுத்த பிறப்புல போகுது, அதுக்கப்புறம் பகவான் எப்படி இந்த உலகங்கள்லாம் ஆஹ், இயக்கிட்டு இருக்காங்க, மெயின்டைன் பண்றாங்க. அவங்க தான் புருஷோத்தமர். இது புருஷோத்தம யோகம் அப்படின்னு. சரிங்களா? அதாவது புருஷர்களுக்கெல்லாம் உத்தமர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்மாக்கள் எல்லாருமே புருஷா. அவங்க எல்லாரையும் விட உயர்ந்தவங்க யாரு? ஆத்மாக்கள்லாம் உயர்ந்தவங்க என்ன? பரமாத்மா, பகவான். அப்படிப்பட்ட பகவானோட யோகம் அத்தியாயம் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸ்லோகங்களோட பார்க்கலாம். இது ரொம்ப குட்டியான ஒரு அத்தியாயம் தான். அப்படி நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் நம்ம ஆஃபர் பண்ணிடலாம். சரஸ்வதி மாதாஜி ஆஃபர் பண்றீங்களா? ஓகே மாதாஜி, ஓகே. அவசியம் அவசியம். ஹரே கிருஷ்ணா. பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबंधु जगतपते गोपेशे गोपिका गांत राधा गांत नमोस्तुते. तप्त कांचन कौरांगी राते वृंदावनेश्वरी वृषभानुसूते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पद्रुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णु पादाय कृष्ण परेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी परिचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत कदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. ஹரி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நல்லபடியா நம்ம ஆஃபர் பண்ணிட்டோம். எல்லாருக்கும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் உஷா மாதாஜி, விஜயா மாதாஜி, சுஜிதா மாதாஜி, துர்கா மாதாஜி பிரணாம், ருக்மிணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே, நம்ம இப்போ கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? ஓகே, நம்ம அத்தியாயம் 14ஓட சுருக்கம் பார்க்குறோம். குணங்களை பற்றி நேற்றுக்கு ரொம்ப நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? சாத்விக குணம் எப்படி இருக்கும், ராஜச குணம் எப்படி இருக்கும், தாமச குணம் எப்படி இருக்கும், அந்தந்த குணத்திலேருந்து அவங்க இறக்கும்போது எந்தெந்த நிலையை அவங்க அடையிறாங்க. அதாவது சாத்விக குணத்தில் உள்ளவங்க மேலுலகம் போவாங்க, ராஜச குணத்தில் உள்ளவங்க இந்த பூலோகத்திலே மறுபடியும் பிறப்பு கிடைக்கும், அதுக்கப்புறம் தாமச குணத்தில் உள்ளவங்க நரகம் நோக்கி கீழ் நோக்கி போவாங்க, கீழ் உலகங்கள் அப்படின்னு. நம்ம இது நம்ம இருக்கிற அந்த வீடு மட்டும், நம்ம இருக்கிற இடம் மட்டும், நம்மளை சுற்றி உள்ளவங்க மட்டும்லாம் இல்லை. நம்ம இப்போ மிடில் இருக்கோம். சரிங்களா? 14 லேயர்ஸ் உள்ள இந்த உலகங்களில் நம்ம நடுவில் இருக்கும். பூலோகம் அப்படின்ற இடத்துல இருக்கும். அதுவும் பூலோகம்னா நம்ம இருக்கிற இந்த ஒரு குட்டியான ஒரு உலகம் மட்டும் இல்லை. இது அதில் ஒரு கடுகளவுக்கு தான். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் நல்ல லெவல் 3, 4லாம் போகும்போது, 5லாம் போகும்போது இன்னும் நல்லபடியாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க எந்தெந்த குணத்துலேருந்து இருக்கிறாங்களோ அவங்க மேலுலகம் கீழுலகம் அந்த மாதிரி போவாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குணங்கள்லேருந்து நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணால் வெளியில் வரணும். ஏன்னா 3 குணத்தில் இருந்தாலும் இந்த இந்த மெட்டீரியல் உலகத்தில் தான் நம்ம இருக்க முடியுமே தவிர ஏதாவது ஒரு குணம் நம்மளை பகவான்கிட்ட கொண்டு போச்சானா இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த 3 குணத்துலையுமே நம்ம இருக்கக்கூடாது. அப்போ வேற என்ன செய்யணும்னா சுத்த சத்துவ குணத்துலேருந்து கிருஷ்ண பக்தி நம்ம பண்ணணும். சரிங்களா? நம்ம எவ்வளோக்குள்ள நம்ம பகவான் மேலே பக்தி பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள இந்த 3 குணங்கள்லேருந்து நம்ம விலகி இருப்போம். ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும்.
சரிங்களா? அதான் நம்ம 12th சாப்டர்லையும் பார்த்தோம். 13லேருந்து 19 வரைக்கும் ஜட உலகத்துலேருந்து விலகி இருந்தால் எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருப்பாங்க பகவான். ஆனால் அது நம்ம தனிச்சு பிரயத்தனம் பண்ணோம், பக்தி இல்லாமல் பிரயத்தனம் பண்ணால் ரொம்ப சிரமம், முடியாது, ஆல்மோஸ்ட் முடியாது. ஆனால் நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த 13லேருந்து 19 ஸ்லோகம் வரைக்கும் பகவானுக்கு எப்படிலாம் இருந்தால் பிடிக்கும்னு சொன்னாங்களோ அந்த குணங்கள்லாம் நம்மக்கிட்ட வந்துடும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த 20th ஸ்லோகத்துலேயும் பக்தி யோகம் பண்ணுறவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பக்தியில் நம்ம தீவிரமாக நம்ம இருக்கும்போது இந்த 3 குணங்கள்லேருந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக வெளியில் வர முடியும். 3 குணங்கள்லேருந்து வெளியில் வரோம்னால என்ன அர்த்தமாகுது? பிறப்பிறப்பு சூழ்ச்சியிலேருந்து நம்ம வெளியில் வரோம் அப்படின்றது தான். சரிங்களா? நம்ம எல்லாருமே ஹியூமன் லைஃப் நம்ம எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு, ரொம்ப ரேரான லைஃப். சரிங்களா? இந்த லைஃப்பில் நம்ம பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணணும், பிறப்பிறப்பு சூழ்ச்சியிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்றது தான். நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் நம்ம கொண்டு வரணும் அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில் 3 குணங்களை பற்றி நம்ம பார்த்தோம். அப்புறம் 3 குணங்களுக்கு எப்பயுமே டக் ஆஃப் நடக்கும். சரிங்களா? எப்பயுமே எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் நமக்கு இந்த 3 குணங்கள் ஒன்றோட ஒன்று மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணும். அதில் நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் சாத்வீக குணம், அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் பக்தி, அதுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமே தவிர இந்த ராஜசகுணம் தாமச குணத்தை நம்ம என்றைக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பார்த்துக்கணும் அப்படின்றது நம்ம 14.10 ஸ்லோகத்துலேயும் பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த 3 குணங்கள்லேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்றதான் விஷயம். அதுக்கு நம்மளுக்கு பக்தி தான் ஒரே மார்க்கம். அதுக்கப்புறம் இப்போ அத்தியாயம் 15 இதில் வந்து நம்ம வந்து பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம், அதாவது நம்ம பார்ப்போம், ஸ்லோகங்களோடய பார்ப்போம். சரிங்களா? ஒரு தலைகீழான மரம் இருக்கும், அதை வந்து ரொம்ப வேரூன்றி, சரிங்களா, இந்த ஜட உலக ஆசைகள் அது ரொம்ப வேரூன்றி இருக்கும். அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், அது தலைகீழான மரம் வந்து நம்ம ஸ்லோகங்களோட படிக்கலாம். இப்போ சொன்னோன்னா அதுவே ஒரு தனி கிளாஸ் ஆகிடும். அதனால தான் அதை அப்படியே நான் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். அதில் என்ன பற்றற்று மற்றும் சரணடைதல் மூலம் அப்படின்றதுல என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஜட உலக ஆசைகள் நம்ம மனதில், ஆழ் மனதில், கோர் ஆஃப் த ஹார்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ள வரைக்கும் அப்படி வேரூன்றி இருக்கும். சரிங்களா? அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, பற்றுதல் இல்லாமல் இருந்து நம்ம வந்து அதுதான் அந்த அந்த மரத்தை வெட்டுறதுக்கான ஆயுதம். ஒரு மரம் வெட்டணும்னா அதுக்கு என்ன வேணும்? கோடாலி வேணும் இல்லையா, ஆக்சன் அது. அது மாதிரி நம்ம இந்த வேரூன்றி இருக்கிற இந்த ஜடவுலக ஆசைகள், அதுலேருந்து நம்ம பற்றுதல் இல்லாமல் இருக்கிற ஒரு நிலை தான் அதோட ஆயுதம். அதன் மூலியமாக நம்ம அதை முறியடித்து நம்ம என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் அதோட விட்டுலாம்னா கூடாது, சரணாகதி பண்ணணும் பகவான்கிட்ட அப்படின்றது தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அது வந்து 15.1லேருந்து 5 வரைக்கும். ஜட உலகங்களிலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லுதல், அதுவும் நம்ம பார்ப்போம். பகவான் எப்படி இந்த உலகத்தை பராமரிக்கிறாங்கன்ற நிலை பார்ப்போம். வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இது நம்ம ஸ்லோகங்களோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம 15.1 ஸ்லோகம் நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அத்தியாயம் 15 ஸ்லோகம் 1. ஸ்ரீ பகவானுவாச்ச ஊத்வா மூலம் அதஷாகம் அஸ்வத்தம் பிராஹுர் அவ்யயம் சந்தாம்ஷி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத சவேதவித். புருஷோத்தமான முழு முதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அந்த மரத்தை பத்தி நம்ம பாக்குறோம். சரிங்களா? இப்ப என்ன அப்படின்னா, இங்க வந்து ஒரு பகவான் இந்த ஸ்லோகம் நமக்கு கொடுக்குறாங்க, உபதேசம் கொடுக்குறாங்க. சரிங்களா? மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் அப்படி நம்ம பார்க்குறோம். ஒரு மரம் அப்படின்னா அதில் வேர் இருக்கும், கிளை இருக்கும், அப்புறம் இலைகள் இருக்கும் இல்லைங்களா, அப்புறம் பழங்கள் இருக்கும், அப்புறம் உபக்கிளைகள் இருக்கும். அது மாதிரி இந்த மரத்துல எல்லாமே இருக்கு. ஆனால் இந்த மாதிரி என்ன தலைகீழ இருக்கு. வேர்கள்லாம் கீழ் நோக்கி போகணும், கிளைகள்லாம் மேல் நோக்கி போகணும். ஆனால் இங்கே எப்படின்னா வேர்கள் மேல் நோக்கி, கிளைகள் கீழ் நோக்கி இருக்கு. அதுக்கப்புறம் இதில் இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேத பதங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆலமரம் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இந்த மரம் ஏன் தலைகீழாக இருக்குது அப்படின்றது வேதங்கள்
அப்புறம் இந்த மரத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாம் முழுமையாக யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து வேதங்களை தெரிஞ்சவங்க, அந்த அளவுக்கு அவங்களும் நாலேஜாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தலைகீழான மரம் இருக்குது, அது செழிப்பாக இருக்குது, அதோட இயற்கையெல்லாம் என்னென்ன அப்படின்றத யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வேதத்தையே தெரிஞ்சுக்கிட்டதுக்கு சமமாக இருக்காங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா? அதாவது இப்போது இங்கே நம்ம பார்த்த இந்த மரம் என்ன அப்படின்னா, இது வந்து பகவானோட ஆன்மீக உலகம். சரிங்களா? இதோட பிரதிபிம்பம் தான் இந்த தலைகீழான மரம். இது வந்து நிஜமாலும் மரம்னு வச்சுக்கோங்க. இது வந்து தலைகீழா அதோட பிரதிபிம்பம். இப்போ நம்ம ஆறு, குளம் அந்த மாதிரி நீர்நிலைகள் பக்கத்தில் மரங்கள்லாம் இருக்குது அப்படின்னா, அந்த மரங்களோட நிழல் வந்து அந்த நீர்நிலையில் எப்படி தெரியும்? தலைகீழாக தெரியும் இல்லைங்களா? நம்ம பார்த்துருப்போம் அதெல்லாம். அதே மாதிரி தான் இந்த பகவானோட உலகம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருக்கு இல்லையா, அது வந்து இந்த விரஜா நதியில் மிதந்துட்டு இருக்கிற இந்த ஜட உலகம்லாம் அதோட பிரதிபிம்பமாக இருக்குது. அங்கே என்ன இருக்கோ அங்கேயும் அதெல்லாம் இருக்கும். ஆனால் அங்கே உள்ளதெல்லாம் நித்தியம், இதெல்லாம் வந்து உண்மை. நிழல் எப்பயுமே உண்மை இருக்காது இல்லையா? பிரதிபிம்பம் எப்பயுமே என்ன ஆகாது? உண்மையாக இருக்காது. அந்த நம்மளோட நிழல் உண்மையை நம்ம உண்மையை நம்பதான் இல்லையா? அது மாதிரி பகவானோட உலகத்தில் உள்ள எல்லாமே உண்மை. சரிங்களா? இது எல்லாமே டெம்ப்ரவரி. ஸோ அந்த ஒரு நிலையில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளாம் பகவான் லோகத்தில் இருக்கணும், நிஜத்தில் தானே இருக்கணும் இல்லைங்களா? ஆனால் நம்ம ஏன் இந்த நிழலில் இருக்கோம் அப்படின்னா, அதுக்கு காரணம் வந்து ஆசை தான். நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நம்ம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம வாழ்க்கை வாழறோம். அந்த ஆசை நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம இந்த கண்டிஷன் சொல்ல நான் எனது அந்த லார்ட்ஷிப் ஃபால்ஸ் ஈகோல இங்கே இருக்கும். அதை நேற்றுக்கே நம்ம பார்த்தோம் இல்லையா? குணங்கள் இப்போ சாத்விக குணத்தில் ஒரு தானம் பண்ணால் கூட நான் தானம் பண்ணேன் அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ் நம்மக்கிட்ட வருது இல்லையா? நான் பண்ணேன் தானம் அப்படின்ட்டு. அப்போ அதில் ஒரு ஃபால்ஸ் ஈகோவோட நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம ஒரு அகங்காரத்தோடு இருக்கோம். ஆனால் நல்ல விஷயம்தான் பண்ணியிருக்கோம். அப்போ அதனால நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். ஆனால் அது நம்மளுக்கு முக்தி இல்லை. பகவான்கிட்ட எதையுமே நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். பலன்களை அவங்ககிட்ட சமர்ப்பணம் பண்ணால் மட்டும்தான் நம்ம பலனுக்கான இது அந்த செயலுக்கான பலன் பிறப்பிறப்பு சுழற்சிலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். அப்படி நம்ம பண்ணலைன்னா செஞ்ச நல்லதுக்கு சந்தோஷத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம டிசைரில் என்னென்னா நான் எனது அப்படின்ற நிலையில் இருக்கிறதுனால நம்ம இந்த கண்டிஷன் வேர்ல்டில் இருக்கும். அப்போ நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். நம்ம டிசைர் வந்து பகவான் மேலே நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? பகவானே நம்ம வந்துட்டு ஆசைப்பட்டு பகவானுக்கே நல்லா பக்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையில் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம என்ன ஆகிறோம்? பக்தி சேவையில் ஈடுபடுவோமா? அப்போ இந்த முக்குணங்கள்லேருந்து உயர்ந்து நம்ம எங்கே போகிறோம்? மகான் லோகத்தை, நித்தியமான உலகத்தை நம்ம அடைகிறோம். சரிங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. இந்த தலைகீழான மரம், அதுக்கப்புறம் இந்த நித்தியமான மரம் அப்படின்றது பகவானோட உலகம், நம்ம வாழ்ந்து ஜட உலகம் அப்படின்றது தான். அப்புறம் இதில் வந்து இந்த பழங்கள்லாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம், அதெல்லாம் என்னென்னா தர்ம அர்த்த காம மோக்ஷம் அப்படின்றது. அப்புறம் ஒரு மரம் நல்ல செழிப்பாக வளரணும் அப்படின்னா அதுக்கு நல்ல தண்ணியெல்லாம் ஊற்றி அதுக்கு உரம்லாம் போடுவாங்க இல்லைங்களா? அப்போ அது நல்லா செழிப்பாக வளரும். நம்மளே ஒரு செடி வச்சோன்னா அது தண்ணியெல்லாம் ஊற்றுவோம், தேவைப்பட்ட உரமும் போடுவோம். அது மாதிரி இந்த மரம் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா முக்குணங்கள் தான். சரிங்களா? முக்குணங்கள் இந்த ஜட உலகத்தில் இருக்கும்போது ஆத்மாக்கள் சம்மந்தப்படுறதுனால என்ன பண்ணுறோம்? நம்ம நிறைய செயல்களில் ஈடுபடுறோம். அதனால என்ன ஆகுது? இந்த மரம் வந்து ரொம்ப செழிப்பாக ஆக்டிவாக இருக்குது. சரிங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது. வேத பதங்கள் தான் இலைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்புறம் வேர் அப்படின்றது வந்துட்டு, ஏன்னா பிரம்மா தானே இந்த உலகத்தை உருவாக்குறாங்க. அப்போ பிரம்மாவோட லோகம் எங்கே இருக்குது? மேலே இருக்குது. பிரம்மாவிலேருந்து என்ன ஆகுது அப்படின்னா, அப்படியே இந்த கிரியேஷன் வந்து இந்த மெட்டீரியல் உலக கிரியேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதனால் கிளை வேர் என்ன ஆகுதுன்னு அப்படியே வந்து மேல் நோக்கி அப்படியே வருது. கிளைகள்லாம் என்னென்னா கீழ் நோக்கி போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த முக்குணங்கள் நல்ல ஆக்டிவாக செழிப்பாக இருக்கா? நிறைய நம்ம இது நேத்தி குணத்திரை விபாகத்தில் பார்த்தோம் என்ன மாதிரி செயல்கள்லாம் நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு. அப்போ அது என்னென்னா அப்படியே கீழ் நோக்கி அந்த மரம் வந்து ரொம்ப செழிப்பாக நல்லபடியாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ 15.2 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. முதல்
सोत्वं प्रस्तुतास् तस्य शाखा குணப்பிரபுத்தா விஷயப்பிரபலா. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்பட்டு படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலன் விஷயங்களாலும் இம்மரத்திலுள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த இம்மரம், அதாவது இந்த தலைகீழான மரம் இருக்கு இல்லையா, இது வந்து இப்போ நம்ம பார்த்த மாதிரி தான். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, முக்குணங்கள்னால அது ரொம்ப செழிப்பா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா நம்ம ஆத்மாக்கெல்லாம் என்ன பண்ணுறோம், அதானே இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குன்னு என்ன அர்த்தம், மூணு குணங்கள் ஏதோ ஒரு குணத்தில் செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்கவுங்க விருப்பம் மாதிரி சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணத்தில் உள்ளவங்களாம் இயங்கி, அதாவது ஆசைப்பட்டு எதையோ ஒன்று அடையணும்னு அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், செயல்களாக பண்ணுறோம். அதனால என்ன ஆகுது, நல்லா அந்த பலன்களை சேகரிச்சுக்கிட்டே வரும். அதுக்காக பிறப்பிறப்பு சுழற்சி கிடைக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் பிறப்பெடுக்கிறோம். அப்படியே வந்துட்டு ஆக்டிவாக இயங்கிட்டு இருக்கு. சரிங்களா, வளப்படுத்தப்படுது 3 குணங்கள்னால. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிவடைகின்றன அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. உபக்கலைகள்லாம் புலனின்ப விஷயங்கள். அந்த புலனின்ப விஷயங்கள் இருக்கிறதுனால தானே அந்த சென்சஸ் ஆக்டிவ் ஆகுது. அதனால தான் செயல்களை நல்லா பண்ணுறோம். ஸோ அந்த உபக்கலைகள்லாம் புலனின்ப விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம். கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் என்ன ஆகுது, பலனை நோக்கி செய்கிற செயல்னால பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா. சாத்விக குணத்தில் உள்ளவங்களும் பலனை நோக்கி செய்கிறாங்க. நிருகமகாராஜ ஸ்டோரி பார்த்தோம் இல்லைங்களா. அது மாதிரி 3 குணத்துலேயும் உள்ளவங்களாம் என்ன பண்ணுறாங்க, பலனை எதிர்பார்த்து செயல்களை செய்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, நல்லா அந்த கீழ் நோக்கி அந்த வேர்கள்லாம் நல்லா போய் அதுக்கப்புறம் அங்கே செழிப்பாக இருக்குது, பந்தப்பட்டு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா. எதனால் பந்தப்படுதுன்னா அது பலனை நோக்கி செய்கிற செயல்கள்னால அட்டாச்மெண்ட், அதனால் பந்தப்பட்டு இருக்குது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா. இப்போ 15.3 and 15.4 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி. வாசி. நரூபம் அஸ்யேஹ தத்தோபலப்யதே நாந்தோ ந சாதிர் ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் ஏன ஸ்விரூட மூலம் அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா தத பதம் பரிமார்க்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவத்தந்தி பூயக தம் ஏவ சாத்தியம் புருஷம் பிரபத்யே யத பிரவிருத்தி பிரஸ்ருதா புராணி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரிபோல். ஸோ இப்போ இந்த 3-4 ஸ்லோகம் நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, இதில் நம்ம இது வரைக்கும் பார்த்த ஸ்லோகங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவானோட விளக்கம் இருக்குது, அதோட பிரதிபிம்பமாக இந்த ஜட உலகங்கள்லாம் இருக்குது. இது இந்த முக்குணங்கள்னால ரொம்ப செழிப்பாக ஆக்டிவாக இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். நம்ம ஆத்மாக்கள்லாம் இங்கே புலனின்ப விஷயங்களில் பற்றுதலோடு இருந்து செயல்கள் பண்ணுறதுனால பந்தப்பட்டு இருக்கும் அப்படின்றது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட டிசைர் தான் மாற்றிக்கணும். என்ன பண்ணால் பகவானை ஆசைப்பட்டு பகவானுக்கு பக்தி பண்ணி இந்த முக்குணங்கள்லேருந்து விடுபட்டு பகவான் லோகத்தை அடையணும். இதுதான் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய விஷயம். சரிங்களா. இந்த மரத்தின் உண்மை உருவம் இவளில் காணப்படுவதில்லை. கண்டிப்பாக பகவானோட ஆன்மீக உலகம் இந்த ஜட உலகத்தில் நம்மளால பார்க்க முடியாது இல்லைங்களா. ஏன்னா அது ரொம்ப உயர்ந்தது, தெய்வீகமானது. முக்குணங்களோட தாக்கங்கள் அதில் இருக்காது. அப்படின்னும்போது அந்த பகவான் உலகம் இதில் காணப்படாது. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது என்று யாராலும், இதோட அஸ்திவாரம் என்னன்றதும் யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஆத்மா அனாதி காலம்னு பார்க்குறோம், பகவான் அனாதி காலம்னு பார்க்குறோம் இல்லைங்களா. எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, எதுவுமே கிடையாது. சரிங்களா, தெரியாது. அந்த அளவுக்கு இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் பலமாக வேரூன்றுள்ள இந்த மரத்தினை, அதாவது இது அதான் நம்மளோட இதயத்தில் ஆழ் மனதில் வரைக்கும் இந்த அட்டாச்மெண்ட் அப்படின்றது இருக்கும். சரிங்களா, நான் எனதுன்ற நிலையில்
நம்மள அறியாம ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்படி வேரூன்றி இருக்கும். சரிங்களா? அந்த பற்றுதல் வந்து வந்துரும் குழந்தைங்க மேல. சரிங்களா? ஏதோ ஒரு விஷயங்கள்ல நம்மளுக்கு பற்றுதல்ன்றது வந்துரும். அப்ப அத என்ன பண்ணணும்? அதுலேருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்னா, பற்றின்மை என்னும் ஆயுதத்தினால் இப்படி உறுதியான மரத்த என்ன பண்ணணும் நம்ப? வெட்டி சாய்க்கணும் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த பற்றுதல்னால தான் நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில வரும். அது பற்றின்மை. பகவான் மேல மட்டும் தான் பற்றுதல். சரிங்களா? அப்படி வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்காக நம்மள சுத்தி உள்ளவங்கள விட்டுறணுன்றது கிடையாது. ஆனா, எல்லாரையும் பகவானோட சம்மந்தப்படுத்தி பார்த்தோம். அச்சித்து, சித்து 2மே. சரிங்களா? ஃபேமிலி மெம்பர்ஸையும் சரி, இல்ல நம்மகிட்ட இருக்கிற எல்லா அப் விஷயங்களும் சரி, பகவானோட சம்மந்தப்படுத்தி பார்த்தோம்னாலே, நம்ம வந்து அந்த பற்றுதல் அப்படின்றது ரொம்ப நமக்கு ஏற்படாது. சரிங்களா? அதுதானே உண்மை. இல்லையா? நம்ம ஃபேமிலின்னு சொல்றோம். அதெல்லாம் நம்மளோட தானா இல்ல. இல்லைங்களா? இந்த பிறவி வரைக்கும் அவங்க நம்மளோட இருப்பாங்க. நம்ம அவங்களோட இருப்போம். அதுக்கப்புறம் எல்லாருமே நிரந்தரமா, நித்தியமா யாரோட தான் சம்மந்தம்? பகவானோட தானே சம்மந்தம். சரிங்களா? அத புரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும்னா, பற்றுதல ரொம்ப இந்த மற்ற விஷயங்கள் வைக்காம பகவான் மேல வைக்கணும். சரிங்களா? அதுதான். அப்ப அந்த பற்றின்மை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கொண்டு வரணும். அதுக்கப்புறம் அதோட விட்டுறலாமன்னா கூடாது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் நம்ம செய்யணும். எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, பகவான் லோகம். அதுதான் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? பகவான் லோகத்த அடைஞ்சவங்க திரும்பி இந்த ஜட உலகத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு. அந்த லோகத்தை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சென்றடையணும். யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, எல்லாத்துக்கும் சர்வ காரண காரணம் யாரு? பகவான். நம்ம வந்து 7.19 ஸ்லோகத்துல கூட பார்க்குறோம். பகுநாம் ஜன்மநாமந்தே அந்த ஸ்லோகத்துலயும் நாலேஜை கெயின் பண்ணி பகவான் தான் சர்வ காரண காரணம், சுப்ரீம், அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோமோ, சரிங்களா, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவங்ககிட்ட சரணாகதி நம்ம பண்ணணும். சரிங்களா? அப்படி சரணாகதி பண்ணும்போது நம்ம பகவான் லோகத்தை அடைய முடியும். ஏன்னா அவங்ககிட்ட இருந்தா எல்லாம் தொடங்குது, அவங்ககிட்ட இருந்தா எல்லாமே விரிவடையுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? கிருஷ்ணா, பலராம், அதுக்கப்புறம் சதுர்வியூகம் அந்த மாதிரி அப்படியே வரும். இதையும் நீங்கள் அடுத்தடுத்த லெவல்ஸில் போகும்போது இன்னும் சிறப்பாக தெரிஞ்சுப்பீங்க. 15.5 ஸ்லோகம் ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माता प्रणाम हरे माता जी। प्रणाम माताजी। हरे कृष्णा। निर्माना मोहर्जित संग दोषा हत्यात्मनित्या विनिवृत्त कामः द्वंद्व वैर्विमुक्ता सुख दुःख संजैन ரிச்ச நித்தியமூலமவ்யயம் தத். பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அதன் நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். இப்ப நம்ம இந்த பௌதிக விஷயத்துல இருந்து விடுபட்டு இருக்கணும், அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோமா? அப்ப அதுதான் பொய், கௌரவம், சரிங்களா, மயக்கம், அந்த புரிதல் இல்லாம இருக்கிறது, நான் ஆத்மா அப்படின்றதெல்லாம் உணராம, சரீரம் சரீரம் சார்ந்த விஷயத்திலேயே அதுலயும் தமோ குணத்துல இருந்து செயல்கள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், சரிங்களா, மயக்கம், தவறான சங்கம், இந்த ரொம்ப கிராஸ் மெட்டீரியலிஸ்ட்னு சொல்லுவாங்க, ரொம்ப இந்த ஜட உலக விஷயங்கள ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட இருக்கிறவங்க, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ண விடுபட்டு இருக்கணும். சரிங்களா? நித்தியத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இந்த உலகத்துல ஆத்மான்றத உணர்ந்து நித்தியமான பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் ஹியூமன் லைஃப்ல. சரிங்களா? அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணணும். அதை விட்டுட்டு மறுபடியும் ஒரு பசு பட்சி மாதிரி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, இந்த ஜட உலக விஷயங்களையே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாது. ஜட உலக விஷயங்கள தான் இருக்கணும். ஆனா அதெல்லாம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கொண்டு வர தெரியணும். அதுதான் சாதன பக்தின்னுவாங்க. சரிங்களா? சாப்பிட்றது பிரசாதமா இருக்கணும். சாப்பிடாம இருக்க போறதில்ல. பற்றுதல் இல்லாம இருக்கணும்னால நம்மளுக்கு உணவு வேணாம் நம்ம இருக்க முடியுமா? இருக்க முடியாது. இந்த சரீரத்துக்காக உணவு வேணும். ஆனா அது பிரசாதமா எடுத்துக்கிறது. அது மாதிரி பேசாம இருக்க முடியாது. சாண்டிங் பண்றது, கிருஷ்ண கதா பேசுறது. அது மாதிரி ஏதாவது நம்ம கேட்கணும் அப்படின்னாலுக்கும் கிருஷ்ண கதா, பஜன், கீர்த்தன் இது மாதிரி பகவான் மேல் நம்ம என்கேஜ் பண்ணிக்கணும். ஸோ அந்த நித்தியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் ஆத்மா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் பண்ணணும். நம்ம கூட அந்த பேர்ட் இன் ஏ கேஜ் பார்த்தோம் இல்லைங்களா? செகண்ட் சாப்டர்ல ஒரு தங்க கூண்டுல ஒரு கிளி இருக்கு அப்படின்னா, கூண்டை மட்டும் பராமரிக்கிறாங்க, கிளியை கவனிக்கவே இல்லை, அதுக்கு சாப்பாடு போடுறதில்ல, அதை பார்த்துக்கிறதே இல்லை. அது சரியா இருக்குமா? இருக்காது இல்லையா?
கிளிக்கு என்ன தேவையோ எது அதில் முக்கியமானது? அந்த கிளி தான் இல்லையா? தங்க கூண்டு இல்லை. கூண்டு தேவை, ஆனால் பராமரிக்கிறது கிளியை பராமரிக்கணும் இல்லையா? அதுக்கு அதே சமயத்தில் அந்த கூண்டையும் பராமரிக்கணும். ஆனால் வெறும் கூண்டை மட்டும் பராமரிச்சுட்டு கிளியை விட்டுட்டா அது உயர்ந்த இது கிடையாது. அது மாதிரி தான் நம்ம வந்து ஆத்மாவுக்கு என்ன வேணுமோ அதை தான் நம்ம பண்ணணும். அதுதான் நித்தியமானது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த சரீரம் சார்ந்த விஷயத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கே நம்ம இருந்துரும். அது மாதிரி பண்ணுறதுன்றது வெறும் கூண்டு மட்டும் பார்த்துக்கிறதுக்கு சமம். சரிங்களா? அதனால் நம்ம வந்து என்னென்னா அந்த நித்தியத்தை புரிஞ்சுக்கணும். ஆத்மாவுக்கு என்ன வேணுமோ அதை தான் நம்ம செய்யணும். பௌதிக காமத்தை நிறுத்தி விட்டு ஜட உலக விஷயங்கள்ல ஏன்னா நிறைய ஜென்மங்கள் அதான் நம்ம பண்ணியிருக்கோம் பிறவிகளில். அதனால் அதையும் வந்து விட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமறாமல் இருப்பவர்கள் பகவானை சரணடைந்து பகவானுக்கு பக்தி பண்ணி பகவான் ராஜ்யத்தை அடைகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். நம்மக்கிட்ட என்னென்ன வஸ்து இருக்கோ சரீரத்துலேருந்து ஃபேமிலியிலேருந்து எல்லாமே வெல்த்லேருந்து பகவான் ரிலேட்டடாக நம்ம அதை கொண்டு வரணும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காய்கறி வாங்கும்போது கூட பகவானுக்கு பிரசாதத்துக்காக வாங்குறேன் அப்படின்ற மூடில் கான்ஷியஸ்னஸில் வாங்குவாங்க. அப்போ அது என்ன ஆகுது? பகவான் ரிலேட்டடான விஷயம் ஆகுது இல்லைங்களா? இதே நார்மலானவங்க என்ன பண்ணுவாங்க? நமக்கு இது வாங்கணும், நம்ம இதை சந்தோஷமாக அனுபவிக்கணும் அப்படின்னு வாங்குவாங்க. அப்போ அது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களில் வந்துடும். அதே கிருஷ்ண பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்குறோன்னா ஃப்ரூட்ஸ் வாங்குறோன்னா கூட பகவானுக்காக அப்படின்றதுலேருந்து அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் பிரசாதம் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் பகவான் ரிலேட்டடாக நம்ம என்ன இருக்கோ அதை பகவான் ரிலேட்டடாக நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது தான். சரிங்களா? இப்போ நம்ம 15.6 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கணுமா மாதாஜி? உஷா மாதாஜி சொல்லியிருக்கீங்க. அப்புறம் விஜயா மாதாஜி. உஷா மாதாஜி விஜயா வாசிங்க. மாதாஜி வாசிக்கிட்டேன் மாதாஜி. யாரு? விஜயா மாதாஜி. விஜயா மாதாஜி வாசிக்கிட்டுமா? நான் அவங்க இன்னும் ஒரு தடவை கூட வாசிக்கல. விஜயா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகத்திற்கு திரும்புவதில்லை. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பரம வாசஸ்தலம் இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோமா பகவானை அடைகிறோம், பகவான் ராஜ்யத்தை அடைகிறோம் அப்படின்னா இப்போ பகவான் ராஜ்யம் எப்படி இருக்கும் அப்படின்றதான். சரிங்களா? இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் ஜட உலகத்தோட நிலை எப்படி, பகவான் உலகம் எப்படிப்பட்டது. ஏன்னா நம்ம ரெண்டு விஷயம் பார்த்தோம், ஆன்மீக உலகம் ஜட உலகம்னு. நித்தியமான மரம்ன்றது ஆன்மீக உலகம், அதோட பிரதிபிம்பம்ன்றது இந்த ஜட உலகம்ன்றதை பார்க்குறோம் அந்த மரத்தை சம்மந்தப்படுத்தி. சரிங்களா? அப்போ பகவானோட வாசஸ்தலம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ஜட உலகத்துக்கு வெளிச்சம் அப்படின்னா சூரியன் சந்திரன் நெருப்பு இதனால தான் வரும் இல்லைங்களா? இப்போ மின்சாரம் இதனால தான் வரும். ஆனால் ஆன்மீக லோகத்தில் இருட்டுன்றதே இருக்காது, எப்பயுமே பிரகாசம் தான். சரிங்களா? இந்த அறியாமை இருட்டு அந்த சிரமமான விஷயம் எதுவுமே ஆன்மீக உலகத்தில் இருக்காது. சரிங்களா? பிறப்பு முதுமை நோய் 3-fold மிசரிஸ் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் இந்த ஜட உலகத்தில் மட்டும்தான். இந்த ஆன்சைட்டி டென்ஷனு அதெல்லாம் இருக்காது அங்கே. அங்கே எப்பயுமே நம்ம என்ன பண்ணுறோம்னா ப்ளசண்ட்டாக ஹாப்பியாக நம்ம என்ன பண்ணுறோம், கிருஷ்ணருக்கு பக்தி பண்ணி நம்ம பகவானோட இணைச்சிக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த பகவானோட உலகத்தில் அந்த பிரகாசம் அப்படின்றது பகவானோட தேஜஸ்லேருந்தே நல்லபடியாக இருக்குது, எப்பயுமே இருக்கும் பிரகாசம் அந்த உலகத்தில். அப்படிப்பட்ட பகவானோட லோகத்தை அடையிறவங்க எப்பயுமே இந்த ஜட உலகத்துக்கு திரும்பி வர்றதில்ல அப்படின்றத பார்க்கணும். இது வந்து முக்குணங்கள்னால தாக்கத்தில் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் பகவானோட உலகத்தில் அந்த முக்குணங்களோட தாக்கமே கிடையாது. சரிங்களா? அப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப பிரகாசமாக ரொம்ப ஹாப்பியான ஒரு இடம் தான் பகவானோட கோலோகமேகனம். எல்லாத்துக்குமே கான்ஷியஸ்னஸும் இருக்கும். பேர்ட்ஸுக்கு, ஃப்ளவர்ஸ்க்கு, எல்லாத்துக்குமே, மரத்துக்கு எல்லாத்துக்குமே கான்ஷியஸ்னஸ் இருக்கும். சரிங்களா? நம்மளது மாதிரியே. 15.7 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிறேன். அத்தியாயம் 15 ஸ்லோகம் 7. மமைவாஷோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனசஷ்டானி திரியாணி பிரக்திஸ்தானி கர்ஷதி
இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மீண்டும் கடினமாக சிரமப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ். இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் நம்ம தான். சரிங்களா? நம்மளாம் யாரோட அம்சத்துல இருக்கோம்? பகவானோட அம்சத்துல இருக்கோம். நம்ம வந்து ஆத்மா வந்து எப்படிப்பட்டது? சச்சித் ஆனந்தம். சூப்பர் சோல் சச்சித் ஆனந்தம். பகவானோட அம்சத்துல நம்மலாம் இருக்கோம். தெய்வீகமான நிலை. ஆத்ம நிலைன்றது தெய்வீகமான நிலை. சரிங்களா? ஆனா கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் இந்த கண்டிஷன் சோல்ல நம்ம வந்து இங்க இந்த உலகத்துல இருக்கோம் இல்லையா, முக்குணங்களோட தாக்கத்துல, அதனால் அதுலயும் இந்த புலன்கள் 5 புலன்கள் மற்றும் மனம். சரிங்களா? இந்த இது சேர்ந்து 6. மனமும் 5 புலன்களோடையும், மனம் எதையோ ஆசைப்பட்டு புலன்களை அதை அனுபவிக்கணும்னு நினைக்குதா, நான் எனதுன்ற நிலையில கிருஷ்ணருக்கு பக்தி பண்ணாம அந்த மாதிரி கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் என்ன பண்றோம்? நம்ம சிரமப்படுறோம். நம்ம எல்லாருமே பகவானோட அம்சம். தெய்வீகமான நிலையில எப்பயுமே பிளிஸ்ஃபுல்னஸ் மட்டும்தான் நம்மளோட அடையாளமா இருக்கும். சரிங்களா? பரமானந்தம் மட்டும்தான். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இங்க சிரமப்படுறோம் இல்லையா? பிறப்பிறப்பு முதுமை நோய், 3 fold மிசரிஸ், ஆன்சைட்டி, டென்ஷன் எல்லாம் இருக்கு இல்லையா? எதனால அப்படின்னா இந்த மனம் அந்த 5 புலன்கள் இதோட இணைந்து இந்த கட்டுண்ட வாழ்வில் நம்ம சிரமப்படுறோம். ஆனா நம்ம சிரமப்பட வேண்டிய நிலையே நம்ம கிடையாது. நம்ம பகவானோட அம்சம். அதுதாங்க இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். இப்ப 15.8 ஸ்லோகம். ருக்மிணி மாதாஜி அன்மியூட் பண்ணீங்க, வாசிச்சு தரீங்களா? மாதாஜி வாசிக்கிறேன். இப்ப முந்தின ஸ்லோகத்துல சஷ்டீந்திராணி அணியா அப்படின்னா என்னங்க மாதாஜி? எதுல மாதாஜி? இந்த மனஷானீந்திரியாணி. சஷ்டீந்திரியாணி. இதுதான் மாதாஜி. இந்த மனம் அப்புறம் இந்த 6 இது 6 5 புலன்கள். சேர்ந்து 6 அப்படின்னு வருது. ஓ மனமும் 5 புலன்களும் சேர்ந்து. ஓ சரி. சரிங்களா? மனஷ்டம் மாதாஜி. வரும். தேங்க்யூ ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிச்சு கொடு. शरीरं यत् अवाप्नोति यच् चाप्युक्रां विश्वा गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धान् इवाश्यात्. இந்த நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல் ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். வெரி குட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து அந்த சோல் டிரான்ஸ்மைக்ரேஷன் பார்க்க போறோம். சரிங்களா? மகா நமக்கு அதுதான் உபதேசம் கொடுக்குறாங்க. இப்ப வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் ரோஜா தோட்டம் இருக்கு, இல்ல ஏதோ ஒரு நறுமணமான மல்லி தோட்டம் இருக்கு அப்படின்னா, துளசி தோட்டம் இருக்கு அப்படின்னா, அது கிட்ட நம்ம போகும்போது அந்த காற்றுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிடும்? அங்க இந்த தோட்டம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? காற்று என்ன பண்ணும்? அந்த நறுமணத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்குது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஜட உலகிற்கு உயிர் வாழி நம்மெல்லாம் ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே செகண்ட் சாப்டர்லேயே பார்த்துட்டோம். சரீரம் மாறுற மாதிரி நம்மளுக்கு இந்த இறப்புன்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சரீரத்தில் மாற்றம் ஏற்படுதுன்னு பார்த்தோமா? தேகினோஸ்மின் யதா தேக அந்த ஸ்லோகத்தில் குழந்தையா இருக்கும், அப்புறம் இது கொஞ்சம் வளர்ந்து ஒரு 5 years old அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் யூத்தாக இருக்கும், அதுக்கப்புறம் மிடில் ஏஜுக்கு வரும், அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அந்த ஓல்டேஜ்க்கு முன்னாடி நிலை, அதுக்கு வந்து ஓல்டேஜ் வரும். இப்படி இந்த மாற்றம் நம்ம பார்க்குறோம் சரீரத்தில். பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் மாற்றங்கள் பார்க்குறோம். ஆத்மா ஒன்று தான், ஆனால் சரீரம் மட்டும் மாறுது. அதே மாதிரி இறப்பின் போது என்ன ஆகுதுன்னா, ஆத்மா வேறொரு சரீரம் எடுத்துக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? பிறப்பிறப்பு சுழற்சி உண்டு, மறுபிறவி உண்டுன்றதை நம்ம நிறைய இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இங்கேயும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு உயிர் வாழி போகுதா இறப்பின் போது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சூக்ஷ்ம சரீரம்னு ஒன்று இருக்குல்ல, மனம் புத்தி அகங்காரம்னு, அதில் அந்த உணர்வுகளையும் சுமந்து போகிறோம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது எப்படின்னா, காற்று வந்து நறுமணத்தை தாங்கி போகிற மாதிரி இந்த உயிர் வாழி இந்த சரீரத்தை விட்டு வேறொரு சரீரம் எடுக்கும்போது உணர்வுகளை சுமந்து போகிறோம். அதாவது நம்மளோட கர்ம பலன், சரிங்களா, நம்மளோட சுபாவம், ஆசை, இதெல்லாம் அதில் அப்படியே அடங்கி வரும். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா நம்ம 8th சாப்டரில் படிச்சோமா, என்னத்தை நினைச்சு நம்ம உடலை விடுறோமோ அந்த நிலையை தான் அடுத்த பிரிவில் அடைவோன்னு. அப்போ அந்த டிசையர், ஆசை, கர்மா,
இதெல்லாம் சேர்ந்துருக்கா, அதுக்கேற்ற ஒரு உடலை நம்ம அடைகிறோம். சரிங்களா? ஒரு வகையான உடலை பெற்று நம்மளோட அந்த சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி, உணர்வுக்கு ஏற்ற மாதிரி வேறொரு உடலை பெறும். மீண்டும் அந்த பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். சரிங்களா? இந்த உடலை விட்டுட்டு வேற ஒரு உடலை எடுத்துக்கிறோம். ரொம்ப சிம்பிளா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, காற்று நறுமணத்தை தாங்கி வர மாதிரி ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம் எடுக்கும்போது தன்னோட உணர்வோட போகுது. அந்த உணர்வுல என்னெல்லாம் இருக்கும்னா, கர்ம பலன், அந்த எதை நினைச்சு உயிரை விடுறோம் இல்லையா, அந்த டிசையர், ஆசை, இதெல்லாம் சுபாவம், இதெல்லாம் அதுல அப்படியே கலந்து வேறொரு உடலை எடுக்கிறோம். அந்த ஆசை, அந்த கர்ம பலனுக்கு ஏத்த மாதிரி அந்த சரீரம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை மறுபடியும் நம்ம என்ன பண்றோம், அதுல வாழ்க்கையை தொடங்குறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். 15.9 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? துர்கா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணீங்கன்னா சரி, ஓகே. வேற யாரும் வாசிக்கிறீங்களா? சரஸ்வதி மாதாஜி, உஷா மாதாஜி, விஜயா மாதாஜி. மாதாஜி நான் 15 வாசிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சரி, நான் இந்த ஸ்லோகம் வாசிக்கிறேன். சரியா? நானே வாசிக்கிறேன் மாதாஜி. உஷா நான் மாதாஜி வாசிக்கிறேன். வாசிங்க. ஹரே எனக்கு கிருஷ்ணா. 15 மட்டும் எனக்கு கொடுங்க. அவசியம் மாதாஜி. ஓகே ஓகே. ஆ, என்ன அப்படி ஒரு அதுல ஒரு முக்கியமானது என்னங்க மாதாஜி? முக்கியமான ஸ்லோகம் மாதாஜி. அது ஓகே வாசிங்க, சந்தோஷம். உங்க சந்தோஷம் எங்களுக்கு சந்தோஷம். அவசியம். ஹரி போல். ஹரி போல். வாசி. அத்தியாயம் 15 ஸ்லோகம் 9. ஸ்ரோத்ரம் சக்ஷு ஸ்பர்ஷனம் ச. எனக்கு சிரிப்பா இருக்குது, மாதாஜி 15 வேணும்னதுனால. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்ரோத்ரம் சசுஸ்பர்ஷனம் ச ரஷணம் கிராணம் ஏவ ச அதிஷ்டாய மனுஷ்சாயம் விஷயான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்தூல சரீரம் இல்லையா, வேறொரு ஸ்தூல சரீரம் அவங்களுக்கு கிடைக்குது. சூக்ஷ்ம சரீரத்துல எல்லாமே அப்படியே அந்த உணர்வுகள்லாம் கலந்துருக்கும். அதுக்கப்புறம் இது ஸ்தூல சரீரம் கிடைக்குது. ஸ்தூல சரீரம் இந்த கிராஸ் பாடி. சரிங்களா? பஞ்சபூதங்கள் நல்லானது. மனதை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட ஆசை இருந்திருக்கும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு குவீன் மாதிரி இருக்கணும், குவீனா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. சரிங்களா? ஹியூமன்ல குவீனா இருக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட கர்மா இல்லை. ஒரு குவீனா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு குவீனா இருக்கணும்னா அதுக்கு நிறைய சுக்ருதி பண்ணியிருக்கணும் இல்லையா, அந்த ஆப்புலன்சஸ்லாம் கிடைக்கிறதுக்காக அப்படின்னு. ஆனா ஆசை இருக்கான அதுக்கு ஏற்ற கர்மா இல்லை. சரிங்களா? சுக்ருதி இல்லை அப்படின்னா, ஆனா அந்த விருப்பம் இருந்திருக்கு. அப்ப என்ன ஆவாங்க அப்படின்னா, இந்த ஹனிபீல குவீனு, இல்லைன்னா ஆண்ட்ல குவீனு, இது காக்ரோச்ல குவீனு, அந்த மாதிரியான ஒரு நிலை அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் இங்க நம்ம பார்க்கறது. அந்த ஆசை, கர்ம பலன், ஒன்று சுபாவம், இதோட அந்த சூக்ஷ்ம சரீரம் இருக்கா, அந்த மனதின் மையமாக கொண்ட அந்த ஆசைக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகுது, அடுத்த பிறவியில் அவங்களுக்கு கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் கிடைக்குது அந்த பஞ்சபூதங்களான சரீரத்தில். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு அது கிடைக்குது. அப்போ பகவான் எல்லாரோட விருப்பத்தையும் நிறைவேற்றுவாங்க. ஆனால் நம்ம கரெக்டாக ஆசைப்படணும். சரிங்களா? நம்ம ஆசைப்படுறது பகவானாவே இருக்கணும். நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லணும் ஸ்ட்ரைட்டா பகவான்ட்ட. ஹரே கிருஷ்ணா. 15.10 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. உத்க்ராந்தம் ஸ்திதம் வாபி புண்ணியானம் வா புனான்விதம் விமூடானானு பஷ்யந்தி ஞான சசிஷா. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தும் காண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப சாஸ்திரம்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரம்மாவுக்கு இந்த உலகத்தை கிரியேட் பண்ணுன்றதுக்கே என்ன தேவைப்பட்டுச்சு? வேதம் தேவைப்பட்டுச்சு.
பிரம்மா எந்த லிவிங் என்டிட்டி, ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி, அவங்களுக்கு என்ன தேவைப்படுது? வேதம் தேவைப்படுது. நம்மளாம் ரொம்ப ஃபாலன் சோல்ஸ், கண்டிஷன் சோல்ஸ், அதுவும் ரொம்ப வந்துட்டு இக்னோரண்ட். நம்மளாம் என்ன பண்றோம்? அந்த வேதம் பகவத்கீதை பாகதெல்லாம் வேண்டாம், நான் என்னோட இஷ்டப்படி நான் நினைச்ச மாதிரி என் வாழ்க்கையை வாழ்ந்து பண்ணும்போது என்ன, இது ரொம்ப அபத்தமாயிடுது வாழ்க்கை, இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி எதுவுமே அந்த வேதம் சாஸ்திரம் இதெல்லாம் தெரியாதவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆத்மா வந்து ஒரு உடலை கைவிட்டு இன்னொரு உடலை எடுக்குது, சரிங்களா? இயற்கை குணங்களின் மயக்கத்தில் தான் இந்த உடல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. இயற்கை இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ்னா கண்டிப்பா இந்த சாத்திய குணம், ராஜச குணம், தாமச குணத்துல அவங்க செயல்கள் செஞ்சிருப்பாங்களா, அதுக்கேற்ற மாதிரி தானே, அந்த கர்மாக்கு ஏற்ற மாதிரி தானே அவங்களுக்கு சரீரம் கிடைக்கும். அந்த அந்த உடலை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இப்போ நமக்கு தெரியும் கர்மானா 3 டைப்பு, குணம்னா 3 டைப்பு, இல்லையா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த குணங்களோட சம்மந்தப்படுறதுனால என்னென்ன பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பகவத்கீதை படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதுக்கு வேற யாரும் காரணம் இல்லைன்றது தெளிவாக தெரியும். பகவானும் மற்றவங்கள காரணம் கிடையாது, நான் செஞ்ச இம்பயர்ஸ் ஆக்டிவிட்டீஸ்க்கு நான் அனுபவிக்கிறேன். அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதனால என்ன ஆக மாட்டாங்க, சிரமப்பட மாட்டாங்க, அதை ஏற்றுக்கிற பக்குவம் வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி பகவான் எனக்குள்ள திறமையா இருக்காங்கன்றதை உணர்ந்திருப்பாங்க. அதனால எந்த ஒரு செயலை அவங்க அச்சீவ் பண்ணாலும் பகவானோட அனுகிரகத்துல எனக்கு இது கிடைச்சது அப்படின்றது அவங்க ஆத்மாத்மா எடுத்துப்பாங்க. ஸோ அந்த எல்லாத்துலேயுமே என்னென்ன ஒரு தெளிவு இதெல்லாம் இருக்கும். எப்படி ஆத்மா டிரான்ஸ்மைக்ரேட் ஆகுது அப்படின்றது தெரியும். ஸோ அப்போ எல்லாமே கிளாரிட்டி இருக்கனால எல்லாமே கரெக்டாக அவங்களால ஃபாலோ பண்ண முடியும். பக்தி தான் பண்ணணும் அப்படின்றதையும் ஃபாலோ பண்ண முடியும். ஆனால் யார் இதெல்லாம் தெரிஞ்சுக்கல, சாஸ்திரம் தெரிஞ்சுக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சிரமம்தான், சரிங்களா? ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி நிறைய தேவையில்லாத கர்மங்கள்லாம் பண்ணி வாழ்க்கை இன்னும் சிரமப்படுத்திப்பாங்க. 15.11 and 12 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கிட்டு மாதாஜி. வாசிச்சுக்கணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன் சரஸ்வதி மாதாஜி இதை வாசிச்சுட்டு 15 வாசிச்சுக்கலாம்லவா? சரி. ஸ்லோகம் சரஸ்வதி மாதாஜிக்கு தான். ரொம்ப ஸ்வீட் மாதாஜி. இது ஹரே கிருஷ்ணா. வாசிக்கொடுங்க, அவசியம் வாசிக்கொடுங்க சரஸ்வதி மாதாஜி. யதந்தோ யோகி நஷ்சைனம் பஷ்யந்த்யாத்மன் யவஸ்திதம் யதந்தோ வ்யக்ருதாத்மனோ நைனம் பஷ்யந்த்ய சேதசக. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. யதாதித்ய கதம் தேஜோ ஜகத் பாச யசே தேக்கிலம் யத் சந்திரமசி யச்சாக்னவ் தத்தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. இப்ப இந்த தன்னுணர்வு மாதாஜி, சரஸ்வதி மாதாஜி தப்பா நினைச்சுக்காதீங்க. சொல்லுங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்களே படிங்கன்னு சொன்னதுனால. இல்ல ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷம் படிக்கிறது. ஸ்ரீதேவி மாதாஜி சரஸ்வதி மாதாஜியா நல்லா படிக்கிறீங்க. 400 மணி மாதாஜி தட்டு மாதிரி படிக்கிறோம். அதனாலதான் அப்படின்றதுக்காக இல்ல, ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே சேர்ந்து கிருஷ்ணாவுக்கு நம்ம சேவா பண்றோம். ஹரி போல். அது ரொம்ப நல்ல ஒரு இந்த சத்சங் ரொம்ப என்னன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அழகா விட்டு கொடுத்து அழகா அந்த ஒரு நல்ல ஒரு உறவு முறையில போறதை இன்னும் வந்து ஒரு பிளஸ்டா ஃபீல் பண்றேன் நான். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் என்ன பண்ணுவாங்க? கர்மயோகம், ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, பக்தி யோகா எந்த முறையில ஃபாலோ பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க? அவங்களாம் தன்னுணர்வில் நிலை பெற்றிருப்பாங்க. ஆத்மா தன்னுணர்வில் நிலை பெற்றிருக்கின்றது, ஆத்மா நிலையில நிலை பெற்றிருக்கிறது. அவங்களுக்கு எல்லாம் தெளிவா தெரியும், சரிங்களா? ஆத்ம நிலையில உள்ளவங்களுக்கு எது சரி எது தப்புன்றது தெளிவாக தெரியும். எங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும், எங்கே வந்துட்டு நம்ம வந்துட்டு பற்றுதலோடு இருக்கணும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். பகாண்ட பற்றுதலோட இந்த ஜடப்புலனின் விஷயங்கள் வந்துச்சுன்னா ஆமை தன் கூட்டுக்கள் அவங்களே அடக்குதல் போல அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இப்போ நம்ம நெருப்புன்னு பார்த்தோன்னா உடனே நம்ம அதில் ஜாக்கிரதையாக இருப்போம், இல்லையா? அந்த மாதிரி. ஸோ எல்லாமே அவங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களுக்கு தன்னுணர்வு இதெல்லாம் இல்லை, சரீரம் சார்ந்த விஷயமே, சரீரமே பிரதானம், அது சார்ந்த விஷயமே பிரதானம் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் என்ன நடக்குதுன்னு தெரியாது. கஷ்டம் வரும்போது வேதனைப்படுவாங்க, சந்தோஷம் வரும்போது அகங்காரத்தோடு இருப்பாங்க, தவறுகளுக்கு மேலே தவறுகள் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வழி தெரியாமல் இருக்காங்க, இல்லையா? சாஸ்திரம் தான் வழிகாட்டுதல், நம்மளோட அடையாளம், அஸ்திவாரம், ஆத்தாரம் எல்லாமே.
சரிங்களா? அதில் நம்பிக்கையில் ஃபாலோ பண்ணல, தெரிஞ்சுக்கலனாலே சிரமம்தான். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியன் பிரகாசம். பகவான் இப்போ இந்த உலகங்களை இப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத அழகாக சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த உலகமெல்லாம் பிரகாசம் கிடைக்குதுல, வெளிச்சம், அது என்னிடமிருந்து வருகிறது. அப்போ சூரியன் இருக்காங்க, அவங்கள்ட்ட பிரகாசம் இருக்கு. ஆனால் அது யார்கிட்டேருந்து தான் வருது? அது சோர்ஸ் யாருன்னா பகவான், பவர் ஹவுஸ் பகவான். சரிங்களா? சந்திரனின் பிரகாசம், நெருப்பின் பிரகாசம் கூட என்னிடமிருந்தே வருகிறது. அப்போ நம்ம வெளிச்சம்னு பார்த்துல அது பகவானோட தேஜஸ் தான். சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், பகவான் வந்து ஒரு சிறு துளியின் மூலியமா இந்த உலகத்தெல்லாம் பராமரிக்கிறாங்க அப்படின்னு. 15.13 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கலாம் மாதாஜி. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. कामाविश्य च भूतानि धारयाम्यहं ओजसा पुष्णामि औषधि सर्वा सोमो भूत्वा रसात्मकः. நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த கிரகங்கள்லாம் ஒண்ணுக்குள்ள நிலையா இருக்கு இல்லையா? சூரியன், சந்திரன், எல்லா உலகங்கள், அந்த 14 பிளானட்டரி சிஸ்டம், அது மாதிரி நிறைய உலகங்கள், ஆன்மீக உலகம், ஜட உலகங்கள் எல்லாம் நிலை பெற்று அழகா இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் இப்போ நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன். பகவான் எல்லாத்துலேயும் ஊடுருவிருக்காங்க. அவங்க சக்தி 7.7 ஸ்லோகத்தில் பார்த்தோம்ல, முத்துக்கள் நூலால் இணைக்கப்பட்டது போல பகவானோட சக்தியின் மூலியமா எல்லாமே இயங்கிட்டு இருக்கு, இணைஞ்சிருக்கு, அழகா இருக்கு. சரிங்களா? எனது சக்தினாலாவே பாதையில் நிலை பெற்றுள்ளன. இந்த கிரகங்கள்லாம் பாதையில் இருக்கு இல்லையா? அப்போ யாரோட சக்தினால எல்லாமே கரெக்டாக சூரியன் ஒரு நாள் லேட்டாக வர்றதில்ல, ஒரு நாள் லீவ் போடுறதில்ல, கரெக்டாக வர்றாங்க இல்லையா? அழகாக எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. எப்படி அப்படின்னா, தேவர்கள் அவங்களும் என்ன பண்ணுறாங்க, பகவானோட கைடன்ஸில், பகவானோட சக்தியின் மூலியமா அவங்க இயங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அவங்க பகவானோட கைடன்ஸில் ஒபீடியண்ட்டாக சக்தியின் மூலியமா இயங்கிட்டு இருக்காங்க. நம்ம தேவர்கள் உயர்ந்தவங்க, நல்ல பயஸ் ஆக்டிவிட்டீஸில், நல்ல தப்பஸில், இந்திரன்லாம் ஆகுனா 100 அஸ்வமேதம் யாகம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க, சாத்விக குணத்தில் உள்ளவங்க, அவங்களே என்ன பண்ணாங்க, பகவான்ட ஒபீடியண்ட்டாக அழகாக அவங்களோட டியூட்டியை பண்ணுறாங்க தினப்படி. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், துளி கூட ஒபே பண்ணுறதில்ல பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக பகவானுக்கு பக்தி பண்ணணும். எல்லாமே பாதையில் நிலை பெற்றிருக்கு. பகவான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குறாங்க. எல்லாத்துலேயும் இப்போ அறுசுவை உணவு நம்ம எடுத்துக்கிறோமா, அது எப்படி நம்மளுக்கு கிடைக்குது, எப்படி அந்த இனிப்பு புளிப்பு இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா, பகவான் வந்து சந்திரன் மூலியமா அந்த ஔஷதங்கள் அந்த உணவுகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ரசம். சரிங்களா? 14 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஸ்ரீவித்யா மாதாஜி அன்மியூட் பண்ணீங்க, வாசிச்சு தரீங்களா? வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः பிராணாபானசமாயுக்தா பசாம்யன்னம் சதுர்விதம். எல்லா உயிர்வாழ்களின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உச்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். இப்போ எல்லாம் நம்ம இப்போ சாப்பிட்டுறோம். எல்லாம் பகவான் வந்து இந்த உலகங்கள்லாம் எப்படி இயக்கிட்டு இருக்காங்கன்றத பார்க்குறோம் இல்லையா? சூரியனா இருக்காங்க, வெப்பத்தெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் எல்லா கிரகங்களும் அவங்க ஊடுருவி எல்லாமே பாதையில் நிலை பெற்றிருக்கு. எல்லாம் இந்த உணவெல்லாம் இவ்வளோ சுவையா அறுசுவையோட இருக்குன்னா, அந்த ரசம் பகவான் வந்து சந்திரன் மூலியமா நமக்கு கொடுக்குறாங்க. அந்த உணவெல்லாம் நல்லா நிறைய சாப்பிட்டுறோம். சரிங்களா? பிரசாதமா. அதுக்கப்புறமா பகவான் தான் என்ன பண்றாங்க, அதை ஜீரணம் பண்ண வைக்கிறாங்க. உள்ளுக்குள்ள நெருப்பா அக்னியா இருந்து என்ன பண்றாங்க, அதுவும் ஒரு அளவில்லாம சாப்பிட்றப்ப என்ன பண்றாங்க, செரிக்க வைக்கிறாங்க பகவான். எவ்வளவு நம்மளை கேர் பண்றாங்க இல்லைங்களா? எல்லா உயிர்வாழிகள் உடலிலும் ஜீரண நெருப்பாக பகவான் இருக்காங்க. அந்த உள் சுவாச வெளி சுவாச காற்றோடு சேர்ந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, நம்மளுக்கு சரி ஜீரணம் ஆகிறதுக்கு பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதாவது உறிஞ்சி சாப்பிட்றது, மென்று சாப்பிட்றது, நக்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி 4 வகையான உணவு இருக்குது. சரிங்களா? மென்று, உறிஞ்சி, நக்கி, விழுங்குறது. சரிங்களா? இப்போ எனக்கு இவ்வளோதான் ஞாபகம் வருது. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? இந்த 4 வகையான உணவுகள் இருக்கு.
சரிங்களா? நம்ம சாப்பிட்றது 4 விதம். அது வந்து பகவான் என்ன பண்றாங்க? செரிக்க வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்ப 15.15 ஸ்லோகம் சரஸ்வதி ஆ, மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तस्मृतिर्ज्ञानमपोहनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृत् वेदविदेव चाहम् நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரிபல் ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. 15.15 தேங்க்யூ ஸ்லோகம். இது நல்ல நிறைய இடத்துல கோட் பண்ற ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகமும் கூட. ஹரிபோல். தேங்க்யூ. எல்லாருடைய இதயத்திலும் பகவான் இருக்காங்க. மாதாஜி ஒரே ஒரு செகண்ட், இங்க அவங்க படிக்கிறதுக்கு என்ன காரணம்? சரஸ்வதி மாதாஜி இதை தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கு என்ன காரணம்? இல்ல ஏதோ அந்த ஒரு reason இருக்குமே. அது இது ஒரு ராகத்துல வரும் அந்த திருஷ்டு சந்தகம்னு அந்த படிக்கும் போது 1-2 ஸ்லோகாஸ் இப்படி சாங் மாதிரி வரும். சோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. சோ அதை நான் ஓ. பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன் அப்போ. அதனால எனக்கு அது அப்படி பாடணும்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான். ஓ, அழகு அழகு. சந்தோஷம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இது பகவத்கீதையில பாத்தீங்கன்னா 2 மீட்டர்ல வரும் ஸ்லோகங்கள். சரிங்களா? இப்ப இது வந்து அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேக ஆஸ்ரிதः பிராணாபான சமாயுக்த பச்சாமன்னம் சதுர்விதம், இந்த மாதிரி ஒரு மீட்டர். சரிங்களா? ஆ, ஆ. அது வந்து இப்ப மாதாஜி வாசிச்சது. இது ஒரு மீட்டர். இது ஒரு இது மெத்தட்ல நம்ம வாசிப்போம். 2.7 ஸ்லோகம். சரிங்களா? இதெல்லாம் இந்த ஓ, ஓ. formatல. சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக் ஸ்மிருதிர் ஞானமபோஹனம் ச வேதைஷ சர்வைரஹமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித்தேவ சாஹம். இந்த இது வந்து இந்த 2 இதுதான் இருக்கு. அதுல சரஸ்வதி மாதாஜிக்கு இந்த ஃபார்மேட்ல உள்ள ஸ்லோகங்கள் வாசிக்க ரொம்ப பிடிக்கும் போல. ஆமா ஓ, மாதாஜி, fantastic. கரெக்ட். ரெண்டு பேருமே நல்லா வாசிச்சீங்க. ஐயோ மாதாஜி, நீங்க ரொம்ப நல்லா வாசிச்சீங்க. எனக்கு ஒரு சில ஸ்லோகங்கள் தான் மாதாஜி தெரியும். அடிக்கடி பாக்குற ஸ்லோகம் தான் வாசிக்க தெரியும். புதுசா எக்ஸ்ட்ரா ஸ்லோகம்லாம் தெரியாது. 700ம் தெரியாது. ஹரே கிருஷ்ணா. ஆனா ஸ்ரீதேவி மாதாஜி நல்லா வாசிக்கிறாங்க. ஆல்ரெடி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி வாசிக்கிற மாதிரி நல்லா ஆமா இருக்குது ஆமா ஆமா. அவங்களும். ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஓகே மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. இதுதான். இப்ப இது என்னன்னா இது இன்னொரு விஷயமும், இந்த ஸ்லோகம் எல்லா இடத்துலயும் நிறைய இடத்துல கோட் பண்ற ஸ்லோகமும் கூட. நிறைய அர்த்தங்கள் உள்ள ஸ்லோகமும். சரியா? ஹரே கிருஷ்ணா. அப்ப இதை நல்லா ஞாபகப்படுத்திக்கணும், ஞாபகமா வச்சுக்கணும். எங்க கண்டிப்பா மாதாஜி கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா. மெமரி பண்ணிக்கணும் இத. ரொம்ப இம்பார்ட்டன்ட். 15.5 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? எது மாதாஜி? 15? 2.7ம் 15.15. நிறைய ஓகே. ஸ்லோகங்கள் இந்த மீட்டர்ல வரும் மாதாஜி. ஓ பகவத்கீதையில. இந்த 2 ஃபார்மேட்ல தான் இருக்கும் ஸ்லோகங்கள். ஓ சரி. ஓ ஓ ஹரே ஓகே. ஓகே. இப்ப நம்ம வந்துட்டு இந்த 15.15 ஸ்லோகத்துல பார்ப்போம். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். பகவான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. பகவான் கிட்ட இருந்து தான் எல்லா ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருது அப்படின்றதையும் பகவான், இந்த ஸ்லோகம் பகவான் சொல்ற ஸ்லோகம். பகவத்கீதையோட உயர்ந்த விஷயம் என்னன்னா, மற்ற எல்லா கிரந்தமுமே பகவானை பத்தி யாராவது சொல்லியிருப்பாங்க, சேஜஸ் முனிவர்கள்லாம். ஆனா பகவத்கீதை மட்டும் பகவானே சொன்ன உத்தம ஸ்லோகங்கள். சரிங்களா? பகவான் சொல்லியிருக்காங்க எல்லோருடைய இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி, என்கிட்ட இருந்து ஞாபக சக்தி மறதி அறிவெல்லாம் வருது அப்படின்றத சொல்றாங்க. இப்ப வந்து பகவான் விட்னஸா இருக்காங்க நம்ம இதயத்துல. நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதுக்கேற்ற ஞாபக சக்தி அறிவு மறதியை பகவான் கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள், இப்ப நம்ம வந்து மெட்டீரியல் வாழ்க்கை தான் வாழணும், எனக்கு பக்தி எல்லாம் வேண்டாம், நான் மெட்டீரியல் வாழ்க்கையே வாழணும் அப்படின்னா அதுக்கேற்ற ஞாபக சக்தி, அந்த மெட்டீரியல் உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற அறிவு, பக்தியில மறதி. சரிங்களா? இப்ப நம்ம வந்து பக்தி தான் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற ஞாபக சக்தி, பக்தி பண்றதுக்கு ஏற்ற அறிவு, மெட்டீரியல் உலகத்துல மறதி. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பகவான் இதயத்துல இருந்து ஒருத்தவங்களுக்கு டிசைர் என்னவோ அதுக்கேற்ற ஞாபக சக்தி அறிவு மறதியை கொடுக்குறாங்க. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. இந்த வேதங்கள் இருக்கு இல்லையா, ரிக் யஜுர் சாம அதர்வன வேதங்கள், இதெல்லாம் படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு யாரை தெரிய வரும் அப்படின்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் பகவான் கிருஷ்ணா, அவங்கள தெரிய வரும். சரிங்களா? பகவான் தான் நம்ம தெரிஞ்சுப்போம். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. வேதாந்தம் அப்படின்றது வேதத்தின் அந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
வியாசர் தான் வேதாந்தத்தை நம்மளுக்கு கொடுத்தவங்க. அவங்களும் பகவான் தான் சக்தி ஆவேஷ அவதாரமாக கொடுக்கறது, தொகுத்தது. சரிங்களா? வேதங்களில் வேதாந்தம் இதெல்லாம் வேதங்களை அறிபவன் நானே. பிரம்மாவுக்கு யார் வேதம் கொடுத்தது? வேதம் யாருக்கிட்டேருந்து வந்துச்சு? பகவான் கிட்டேருந்து தான். சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் நாலேஜ் பகவான் வந்து கொடுத்துருக்காங்க வேதம். அப்போ கொடுத்தது அவங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது தெரியும் இல்லையா? வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வேதம் நமக்கு ரொம்ப முக்கியம். பகவான் நமக்கு அதை கொடுத்துருக்காங்க. வேதம்லாம் படிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன தெரிய வரும்? பகவான் யாரு அப்படின்றது தெரிய வரும். பகவானை காட்டி கொடுக்கும். இதயத்தில் பகவான் இருக்காங்க எல்லாரோட இதயத்துலையும். அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஞாபக சக்தி, அறிவு, மறதி எல்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம விருப்பம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே பகவான் பண்ணுறாங்க. விட்னஸாக இருக்காங்க கூடவே. நம்ம தனிமையாக என்றைக்குமே கிடையாது. நம்மகிட்ட தனிமைன்றதே கிடையாது. சரிங்களா? எப்பயுமே பகவான் கூட தான் இருக்கும். அப்போ பகவானை உணர்ந்து பகவான் மேலே விருப்பப்பட்டு நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா பகவான் உள்ளுக்குள்ளே இருக்கிற பகவான் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. அப்போ பக்தியில் நம்மளுக்கு அனைத்து விதமான அனுகிரகத்தையும் கொடுப்பாங்க. ஞாபக சக்தி, அறிவு எல்லாம். இந்த பற்றின்மை, மறதி, இந்த ஜட உலகத்தில் நமக்கு ரொம்ப அந்த விருப்பம் அது இல்லாமல் இருப்போம். சரிங்களா? அடுத்தது 15.16 17 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கிட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க உஷா மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. ஸ்லோகம் அத்தியாயம் 15 ஸ்லோகம் 16. त्वाव इमौ पुरुषव लोके शरः सा शर एव स शर सर्वाणि பூதானி கூடஸ்தோ அஷர உச்சதே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என இரண்டு விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஸ்லோகம் 15 அத்தியாயம் 15 ஸ்லோகம் 17. உத்தம புருஷஸ்த்வன்யஹ பரமாத்மேத் யுதாஹுருத்தஹ யோ லோகத்ரயம் ஆவிஷ்ய பிபர்யவ்யய ஈஸ்வரஹ. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரிபோல். இப்போ பகவான் வந்துட்டு 15.15 ஸ்லோகம் வரைக்கும் என்ன நம்மளுக்கு உபதேசம் கொடுத்தாங்கன்றதை பார்க்கணும். 15.15 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்லோகம். எல்லாமே பகவான் பகவத்கீதை எல்லாமே. சரிங்களா? ஆத்மார்த்தமாக நமக்காகவே கொடுத்ததாக எடுத்துக்கணும் நம்ம பர்சனலாக. இப்போ இந்த 16 ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோம்னா, ஆத்மாக்கள் 2 வகையில் பார்க்குறோம். தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? தவறக்கூடியவர்கள்னா நம்ம தான் என்ன பண்ணிட்டோம், இந்த கண்டிஷன் சொல்ல வந்துட்டு விழுந்துட்டோம், ஃபால் டவுன் ஆகிட்டோம் இல்லையா? நம்மளாம் ஆத்மாக்கள், நம்மளாம் நித்திய பக்தி பண்ணணும் பகவானுக்கு ஹாப்பியாக. அதுதான் நம்மளோட ஒரிஜினல் பொசிஷனே. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த மாதிரி இருக்கோமா? நித்தியமான பகவானுக்கு நித்தியமான பக்தி பண்ணி கைங்கரியம் பண்ணி அழகாக இருக்கோமா? நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தனா? இல்லை. பகவான் லோகத்தில் இருக்கோமா? நான் இல்லை. எங்கே இருக்கோம்? அந்த ஜட உலகத்தில் சிரமத்துக்கு மதியில் மாட்டிக்கிட்டோம் இல்லைங்களா? சம்சார சாகரத்தில் பிறப்பு, முதுமை, நோய், அடுத்தவங்களால வர கஷ்டம், நம்மளால வர கஷ்டம், இயற்கை சீற்றங்களால வர கஷ்டம் அப்படின்ட்டு மனதில் அமைதி இல்லை. இப்படிலாம் இருக்கு இல்லையா? இதுக்கு நடுவில் ஏதோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வாழ்க்கையில் ஏதோ இனிமை கிடைக்கும், சந்தோஷம். அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுற வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆக தவறக்கூடியவர்கள்னா நம்மளாம் தான் கண்டிஷன் லைஃப்பில் உள்ளவங்க. தவறாதவர்கள்ன்றவங்க பகவான் லோகத்தில் இருக்கிறவங்க. சரிங்களா? அதுலேயும் 2 டைப் இருப்பாங்க. ஒரு டைப் ஆஃப் இது ஆத்மாக்கள் யாருன்னா நித்தியசூரிகள்னு. அவங்களாம் இந்த கண்டிஷன் லைஃபே வரவே மாட்டாங்க. சரிங்களா? ஆதிசேஷன், கருடன், அதுக்கப்புறம் வந்துட்டு சங்கு சக்கரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இவங்கெல்லாம் வந்து நம்மள மாதிரி இந்த கட்டுண்ட ஆத்மாக்களாக வந்தாங்களான்னா கிடையாது. எப்பயுமே அவங்கெல்லாம் பகவான் கூடயே தான் இருப்பாங்க. நித்தியசூரிகள்னு சொல்லுவாங்க. இன்னொரு டைப் ஆஃப் லிவிங் என்டிட்டிஸ் வந்து முக்தாத்மாக்கள்னு சொல்லுவாங்க. நம்மள மாதிரி கண்டிஷன் லைஃப்பில் வந்து அதில் பெர்ஃபெக்ஷனுக்கு வந்து ஆத்மான்றது உணர்ந்து நித்தியமான பகவானுக்கு நித்தியமான பக்தி பண்ணுற நிலையை அடையிறாங்க. பியூரிஃபிகேஷன் ஆகி பகவான் லோகத்துக்கு முக்தி அடைஞ்சு போகிறாங்க இல்லையா? அவங்களும் முக்தாத்மாக்கள் அப்படின்னு. அப்போ தவறக்கூடியவர்கள் நம்மளாம் இப்போ கண்டிஷன் சொல்ல இந்த ஜடவுலகத்தில் இருக்கோம். தவறாதவர்கள்ன்றவங்க பகவான் லோகத்தில் இருக்கிறவங்க. சரிங்களா? ஏன்னா 2 விதமான ஜீவாத்மாக்கள் உள்ளனர் அப்படின்றத இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஜட உலகத்தில் உள்ளவங்களாம் தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகத்தில் உள்ளவங்க தவறாதவர்கள். இவங்க எல்லாருக்கும் இவ்வளோதான் ஜீவாத்மாக்கள். அதுலேயும் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க பகவான் அழகா. சரிங்களா? இப்படி தான் 2 வகையில் இருக்கீங்க அப்படின்னு. இவங்க எல்லாரையும் விட ஒருத்தவங்க உயர்ந்த நிலையில், ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா உத்தம புருஷர்.
சரிங்களா? பரமாத்மா பகவான் அவங்க. அழிவற்ற இறைவனான அவர் எப்பயுமே அவங்க தான் நமக்கு பகவான். சரிங்களா? 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் இந்த மேலுலகம், கீழுலகம், நடுவுல உள்ள இந்த உலகம் இதுல எல்லாம் உட்புகுந்து எல்லாத்தையும் பாதுகாக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்திரன் பிரேயர்ஸ்ல 10th கேண்டோல சுரபி பசு வந்துட்டு சொல்லுவாங்க, உங்களை பகவானா கிடைச்சு வழிபாடு பண்றதே ரொம்ப உயர்ந்த விஷயம் அப்படின்றது. சரிங்களா? பகவானுக்கு வழிபாடு பண்றதே பகவான் அவங்க நமக்கு கிடைச்சதே பெரிய என்ன சொல்றது அனுகிரகம். அப்படிப்பட்ட பகவானுக்கு கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்றது அப்படின்றது ரொம்ப அழகா அதுல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஆசையா ஆத்மாத்மா பக்தி பண்ணணும். 15.18 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஓகே. யஸ்மாத்க்ஷரத் மதீதோஹம் அக்ஷராதபி சோத்தமக அதோஸ்மி லோகே வேதேச்ச பிரதிதப் புருஷோத்தமக. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமனாவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். ஹரிபோல் புருஷோத்தம யோகம் நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண சரஸ்வதி மாதாஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆத்மாக்கள் 2 வகையில அவங்களெல்லாம் விட உயர்ந்த நிலை திவ்யமா யார் இருக்கா? பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உத்தமன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? உலகிலும் வேதங்களிலும் எல்லா லோகங்களிலும் வேதத்திலையும் பகவான் எப்படி வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா புருஷோத்தமன், புருஷர்கள் எல்லாம் உத்தமர், புருஷோத்தமர் அந்த நிலையில ரொம்ப உயர்ந்த நிலையில நம்ம அவங்கள பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் பகவான். அதுக்கப்புறம் ஸ்லோகம் நம்பர் 19 நினைக்கிறேன். யார் வாசிச்சு தரீங்க? 15.9 வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிக்கணுங்க மாதாஜி. ருக்மணி மாதாஜி. யோமாம் ஏவம் அஸ்மமூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவின பாரதः. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண ருக்மணி மாதாஜி. அப்ப யார் ஒருத்தவங்க இவ்வளோலாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? நிறைய இது வரைக்கும் நம்ம 15th சாப்டர் இன்னும் 3 அத்தியாயம் தான் நம்ம லெவல் 1 பகவத்கீதை கம்ப்ளீட் பண்றதுக்கு. இப்ப நிறைய இடத்துல நம்ம பகவானோட உயர்ந்த நிலையை பார்த்துட்டோம். சரிங்களா? எவனரும் இன்னும் பரமபுருஷனாக பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ 10.14 12 ஸ்லோகத்திலே அர்ஜுனர் என்ன சொல்லிடுறாங்க? பரபிரம்ம பரந்தாமன் சொல்லிடுறாங்க. நாரதர், வியாசர், அசித்தலர் இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிடுறாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இவ்வளோ பேர் நாரதர்லாம் சொன்னதுக்கப்புறம் நம்மளுக்கு டவுட்டே வரக்கூடாது. சரிங்களா? பகவான் தான் சுப்ரீம் அப்படின்றதுல. ஏன்னா பரமபுருஷ பகவானா ஐயமின்றி அறிகின்றாரோ அவர் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவார் அப்படி நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது. அதான். அதுக்கப்புறம் வேற ஏதாவது விஷயம் இருக்கா? பகவானோட உயர்ந்த உண்மை வேற ஏதாவது இருக்கான்னா இல்லை. 7.7ல பார்க்குறோம். பரதனின் மைந்தனே, அப்படிப்பட்ட ஞானத்தோட யார் இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானுக்கு பக்தி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இல்லைங்களா? முழுமையாக ஈடுபடுத்திப்போம். அதுதான் ஆத்மார்த்தமா நம்ம பகவானோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம் இல்லையா? ஆத்மா பகவானோட இணைச்சிக்கிற ஒரு விஷயம் தான் பக்தி யோகம். அந்த பக்தியில தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்கிறாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸ்ரீவித்யா மாதாஜி 15.20 வாசிக்கிறீங்களா? அன்மியூட் பண்ணியிருந்தீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க. इति कुच्यतं शास्त्रम् इदं मुक्तम् मया नः एतत् उक्त्वा புக்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யஸ்ய பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ வேதத்தின் மிக மிக ரகசியமான பகுதி இந்த 15வது அத்தியாயத்தில் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அதனால பாபமற்றவனே அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனனை சொல்றாங்க. நம்மளாம பகவத்கீதை லேர்ன் பண்றோம்னா நம்மளுக்குமே சுக்ருதி இருந்திருக்கு. சரிங்களா? வேதத்தின் ரகசிய பகுதி பகவத்கீதை. அதுவும் வந்துட்டு பகவானே உபதேசம் பண்ண ஸ்லோகம். அதுதான் நான் பல தடவை சொல்றது.
பகவத்கீதை கிளாஸுக்கு எனக்கு வர விருப்பம் இல்லை, பகவத்கீதை லேர்ன் பண்ண எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து என்னன்னா சுக்ருதி இல்லைன்னு அர்த்தம். அவங்களுக்கு தான் லாஸ் இல்லையா? அவங்களுக்கு அந்த குடுப்பினை இல்லை. பகவானால செலக்ட் பண்ண சோல்ஸ் நம்மலாம். சரிங்களா? அதனால தான் நம்மளாம் என்ன பண்றோம், பகவத்கீதை இவ்வளோ அழகா நம்ம லேர்ன் பண்ற அளவுக்கு நமக்கு எல்லா வகையான அனுகிரகத்தையும் பகவான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால நம்ம எப்பயுமே பகவானால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்கள் அப்படின்னு நினைக்கும் போதே அவங்களை நம்ம நல்லா பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம நினைச்சுக்கணும். சரிங்களா? தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வேதத்தின் ரகசிய பகுதி இந்த 15வது அத்தியாயத்துல பார்க்குறோம். இதை யார் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்களோ, புரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்களோட முயற்சிகள் பக்குவத்தை அடையும். கண்டிப்பா அவங்க முயற்சி என்னவா இருக்கும்? பக்தி பாதையா தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க? பக்குவம்ன்றது பக்தியில நிலை பெற்று பகவானை அடையிறது. பகவானை அவங்க அடையிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் நம்ம 15th சாப்டர்ல பார்க்குற உயர்ந்த விஷயம். உயர்ந்த பகவானுக்கு, நித்தியமான பகவானுக்கு, நித்தியமான ஆத்மாக்கள் நம்ம நித்தியமான பக்திய அணு தினமும் எந்நேரமும் சரிங்களா அனன்ய பக்தி இடையறாத பக்தி பண்ணணும் அப்படின்ற பிரார்த்தனையோட இன்னைக்கு நம்ம கிளாஸ் நம்ம கன்க்ளூட் பண்ணுவோம். வாஞ்சா கல்பத்தருப்பஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவியோ நம அனந்த கொடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ண.